ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். அனைத்து சகோதரிகளுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஆட்டு ரத்த பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 2 ஆட்டோட ரத்தத்தை வாங்கி நல்ல கையாலே கரைச்சி எடுத்துக்கோங்க. 150 கிராம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் ஒரு மூடி தேங்காயை நல்லா பூவாக துருவி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, சீரகம், வத்தல், வெங்காயத்தை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பொரியலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்தே வதக்கிக்கோங்க. வெங்காயம் டக்குன்னு வதங்கிடும். இப்போ வெங்காயத்தை வதக்கிட்டோம். நம்ம கரைச்சி வச்ச அந்த ரத்தத்தை எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வத்தல் ஒரு 15 வத்தலை போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கிண்ட கிண்ட அந்த தண்ணி மாதிரி வரும். அது நல்லா வெந்துருச்சுன்னா தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சிரும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா ஃபுல்லாக இஞ்சிருச்சு. நம்ம துருவி வச்ச தேங்காய் பூவையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மூடி தேங்காய் நான் எடுத்துருக்கேன். எடுத்து தேங்காய் அதிகமாக சேர்த்தோம்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பூவாக துருவி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளோட ஆட்டு ரத்த பொரியல் ரெடி ஆயிருச்சு. குழந்தைகளுக்கெல்லாம் இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லா பிள்ளைங்களுமே சாப்பிடுவாங்க. மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான ரத்த பொரியல் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் நம்ம சேனலை. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.